குட் மார்னிங் ஆல். நாங்கள் இப்போ தான் எழுந்திரிச்சோம். இப்போ வந்துட்டு இன்றைக்கி மார்னிங் வந்து நாங்கள் கார்டனில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து ரொம்ப ஒன்றும் விண்டி கிடையாது, பட் கிளைமேட் வந்து கொஞ்சம் கோல்டாக தான் இருக்குது, பட் ரொம்ப விண்டி இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு இங்கே கார்டனில் சும்மா அவனுக்கு ஒரு சேஞ்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஸோ இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்துட்டு ஸோ ப்ரெட்டு, அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரவுட்ஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கியூக்கும்பர்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த உருண்டை, அம்மா பண்ண உருண்டை. ஸோ இதுதான் இன்றைக்கி மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட். ஸோ இது வந்து வீட்லேயே முளை கட்டின ஸ்ப்ரவுட்ஸ் இது. ஸோ அது கூட வந்துட்டு இங்கே யூகே வெதரில் எப்படி வருமா வராதா அப்படின்ட்டு தான் இருந்துச்சு ஆக்சுவலாக. பட் ஆனால் நல்லாவே வருது. நானும் ட்ரை பண்ணேன், அம்மா வந்தும் ட்ரை பண்ணாங்க. ஸோ சூப்பராக வருது போல். ஸோ என்ன ஒரு 2-3 days ஆகும் அது வந்துட்டு ரொம்ப வின்டர் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி கலந்து சாப்பிட்றது வந்து என்னோட கிட்டுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் கொஞ்சம் இந்த சாலட்ஸு, கொஞ்சம் இந்த மாதிரி டோஸ்ட், இது மாதிரி தான் ரொம்ப அவன் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவான். Welcome to Happy Home. Hello. Hello friends. Welcome to Happy Home UK. ஓகே. ஸோ மார்னிங் வந்து அம்மா இந்த உருண்டை பண்ணியிருந்தாங்க. உளுந்து, கருப்பு உளுந்தில் செஞ்ச உருண்டை. ஸோ இது வந்து ரொம்ப நல்ல ஸ்ட்ரென்த்து. ஸோ இதை நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். சூப்பராக இருக்குது. நல்லா கரெக்டான ஸ்வீட்னஸோட ரொம்ப ஹெல்த்தியான இது ஒரு உருண்டை வந்து குழந்தைங்களுக்கு, இப்போது சோட்டு ஏஜ் குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப வேல்யூபிளான ஃபுட். ஸோ அவங்க எதுவுமே சாப்பிட்லன்னா இது சாப்பிட்டா போதும், அவங்களுக்கு ரொம்ப நல்ல போன் ஸ்ட்ரென்த் இருக்குன்னு சொல்லுவாங்க யூஸ்வலாக இது சாப்பிட்டா. ஸோ இது நான் சின்ன வயசாக இருக்கிறப்போ அடிக்கடி எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. Hello friends, welcome to Happy Home. Hello friends, welcome to Happy Home UK. Okay. See, you have to taste it and tell how it is. And then ఎట్టా ఉందని చెప్పు వాళ్ళకి. super. Yummy. Super. ఎట్టా ఉంది చోటు? Super. సూపర్ యా. ఓకే సూపర్ యా. Do you like it, Chotu? Do you like it? లైక్ ఇట్ అడుగుతుంది మమ్మీ, ఎట్టా ఉంది అని అడుగుతుంది. ఓకే గుడ్. Okay. Thank you all for watching friends. See you soon in another good video. Like பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.